வணக்கம் கைஸ், எந்த நேரத்தில் கண்ணு திஷ்டே டெய்லி வீடியோ போடுவேன் அப்படின்னு சொன்னோன்னு என்னமோ தெரியல. அதுக்கப்புறமேட்டு தான் வீடியோவே போட முடியாத மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கும் வீட்டில் சும்மாவே தான் பச்சு தூங்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு வீடியோ போடணுங்கிற மைண்ட் செட் சுத்தமா இல்லவே இல்லை. ஏன்னா பாஸ்ட் ஒரு 10 டேஸா மோர் மெனி மோர்னு நிறைய டிப்ரிமேஷன் மண்டக்குள்ள ஓடிட்டே இருக்கு. எப்படி ஒரு வழியா எல்லா டிப்ரிமேஷனையும் மூட்டை கட்டி தூக்கி வீசிட்டு விட்ட பழைய ஃப்ளோவை எப்படியாச்சும் திரும்பி பிடிக்கணும் அப்படின்னு இருக்கேன். அதனால எல்லாரும் அந்த கீழே இருக்கு பாத்தீங்களா, அந்த ஃபாலோவி சப்ஸ்கிரைப் ஒரு அம்கம்கிங்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் மோட்டிவேஷனாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஸோ மறக்காம ஒரு அம்கம்கிட்டு போயிருங்க. டுடே காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேங்க்ல ஒரு சின்ன வேலை இருக்கு, அதனால ஸ்ட்ரைட்டா பேங்க்குக்கு வந்துரு அப்படின்னு மை மாம் செட். நானும் சொன்ன மாதிரி டம்மு டிம்னு பேங்க்குலாம் வந்து உட்காந்துட்டேன். நம்ம ஆல்ரெடி மதிய சோச்சி வேற சாப்பிடல, அதனாலே ஹங்கிரி லெவல் கொஞ்சம் பீக்ல போயிடுச்சு. இது பத்தாதுக்குன்னு சொல்லிட்டு எங்க அம்மாக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போய் உட்கார வச்சிட்டாங்க. நானும் பல்ல கடிச்சிட்டு கொஞ்ச நேரம் சொல்லிட்டு மூஞ்சி சிச்சா மாதிரியே வச்சு உட்காந்துட்டேன். வெயிட் பண்ணதுக்கு பிராய்ச்சித்தமா மை மாம் பை மீ கேக்கு. இருந்த பசியில அந்த கேக்கை தூக்கி கபக்குன்னு வாயில போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு போய் ப்ரீ ஒர்க் அவுட் ஒரு பண்ண தூக்கி வாயில சொருவிட்டு ஜட் புட்டுன்னு ஜிம்முக்கு வந்துட்டேன். இன்னைக்கு நம்மளுக்கு புல் டே. மாங்கன்னு கொஞ்சம் இன்டென்ஸா புல் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு வந்து நைட் சோச்சி சாப்பிட்டு கிரியேட்டினை கலக்கி குடிச்சிட்டு அரி தூங்க போயிட்டான். அப்புறம் டுமாரோ பார்க்கறேன். டாடா பை.